மக்களே, எங்கள் வீட்டு டாக்டர்ஸ் கொடுத்த காஃப் சிரப்பு நானே ரெடி பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் வந்து தண்ணி கொதிக்குது. மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, எந்த டம்ளரில் குடிக்கணுமோ அந்த டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி, 2 டம்ளர் சிரப்பு வேணுன்னா 4 டம்ளர் தண்ணி வச்சுட்டு வாங்க. இவங்க தான் வந்து சீஃப் டாக்டர். இவங்களோட ஹெல்த் பெனிஃபிட்டு இந்த மழை காலத்தில் நம்மளுக்கு எப்படியெல்லாம் உதவுவாங்க அப்படின்றது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கற்பூரவள்ளி வெத்தலை அவ்வளோ காரமாக இருக்கும். இலைகள் பாருங்கள், ஒவ்வொன்றும் என் கை அகலத்துக்கு மேலே இருக்குது. இதுலேருந்து 2 இலைகள் எடுத்துக்கலாம். அடுத்து அசிஸ்டன்ட் டாக்டரை, இவங்க வந்து கருந்துளசி, இவங்கள்லேருந்து ஒரு 10 இலையை எடுத்துக்கலாம். அடுத்து ஜூனியர் டாக்டருங்க வேரிகேட் கற்பூரவள்ளி, இவங்கள்லேருந்து ஒரு 2 இலை எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5-6 மிளகு எல்லாத்தையும் தட்டிக்கலாம். ஆனால் நான் மிக்சியில் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பல்ஸ் வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு குறைஞ்சது ஒரு 1/2 hour கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த ஃபுல் எசன்ஸு இறங்கும். அரை மணி நேரத்தில் பாதியாக குறைஞ்சதுக்கப்புறம் இளஞ்சூட்டில் அப்படியே குடிக்கலாம். இல்லைன்னா தேன் சேர்த்திக்கலாம், பெஸ்ட்டாக இருக்கும். நான் ஆட் பண்ணது பார்த்தீங்கன்னா பியோர் வைல்டு ஹனிங்க. சளியாவது ஒன்றாவது. ஸ்டே ஹெல்தி.